வெறும் 3லிருந்து 5 நாட்கள் தான் அதோட குளிர்ச்சி தன்மை வந்து கரெக்டாக வந்து இருக்கும், அதோட ஃப்ரெஷ்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அதையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த குளிர்சாதன பெட்டி வந்த பிறகு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டிலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிளாஸ்ட்ரீடியம் பாட்டிலினியம் அப்படிங்கக்கூடிய பாக்டீரியா. இந்த பாக்டீரியா வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வந்து உணவை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது நியூட்ரிஷன் லாஸ் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய சத்து வந்து குறைந்து போகுதுன்னு. பட் ஆராய்ச்சி தரவுகள் என்ன சொல்லுதுன்னா நலம் 360 வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய மனித சமுதாயத்திற்கு ஃப்ரிட்ஜ் தேவையா, அத்தியாவசியமா, இல்லை தேவையில்லையா, நஞ்சை ஏற்படுத்துதா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான ஒரு பொருளாயிடுச்சு. ஆனால் இந்த இது ரொம்ப முக்கியமான பொருளா, இதனால் நமக்கு வந்து எதுவும் பக்க விளைவுகள் இருக்கா, பயனுள்ளதாக இருக்கா, இல்லை இதனால் வந்து நம்ம எவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ரீமான அபாயகரமான கட்டத்தை வந்து சந்திக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒரு உணவை வந்து இன்றைக்கி ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து யூஸ் பண்ணுறோம். ஆனால் இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுறோம். இந்த ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17ஆம் நூற்றாண்டில் தான் வந்து வந்தது. ஸோ அப்போ அதுக்கெலாம் முன்னாடி நம்ம முன்னோர்கள் உணவை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சாங்க அப்படின்னா, யூஸ்வலாக காய வச்சு, அதான் ட்ரையிங் சொல்லுவாங்க, அந்த மாதிரி காய வச்சு இது பண்ணுறது, இல்லைன்னா உப்பு போட்டு அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, இல்லை அதில் இருக்க நீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை மாய்ஸ்சர் கண்டென்ட்டை வெளியேற்றுறது, அதுக்கு வந்து நிறையா ஸ்மோக்கிங் போடுறது, அப்படி நிறைய ப்ராசஸ் இருக்குது. நம்ம ஊறுகாய் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட வந்து பார்த்திங்கன்னா உணவை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக தான். இன்னும் சில இடங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே நிலத்துக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா குழி மாதிரி இது பண்ணி அதுக்குள்ளே அந்த பொருள்களை வச்சு உள்ளே வச்சு அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. இது மாதிரி நிறைய ப்ராசஸ் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு காய்னா இந்த சீசனில் கிடைக்கும், இன்னொரு சீசனில் கிடைக்காது. ஒரு பழம்னா இந்த சீசனில் கிடைக்கும், இன்னொரு சீசனில் கிடைக்காது. அது மாதிரி மாமிசங்கள், இந்த மாமிசம் இப்போ கிடைக்கும், திடீர்னு ஒரு தடவை நிறைய கிடைச்சிருச்சு அப்படின்னா அது மழை காலத்துக்கு அந்த மாதிரி நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதையும் தாண்டி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ சைனா போன்ற நாடுகளில் குளிர்காலத்தில் பனிப்பொழிவு இருக்கும் பார்த்திங்களா, அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த ஐஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு நல்லா மண்ணுக்கு கீழே வந்து ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வெயில் காலங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வெளியெடுத்து உரிய முறையில் வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராசஸை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனால் 17ஆம் நூற்றாண்டில் ஃப்ரிட்ஜுக்குங்கிற ஒரு தேவை, அதற்குன்னு ஒரு கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது வந்து ஏற்பட்டுச்சு. அதாவது வந்து ஒரு 1838 வந்து ஸ்டார்ட் பண்ண வந்து ஆரம்பித்தாங்க. ஃப்ரிட்ஜு அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னிக்கலாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், குளிர்சாதன பெட்டியை வந்து வடிவமைச்சாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் அது பலருக்கும் தெரிய ஆரம்பித்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1851ஆம் ஆண்டு வந்து ஜான் கோரி அப்படிங்கிற ஒரு மருத்துவர் வந்து எல்லோ ஃபீவர் வந்து, ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேஷண்ட்ஸை நம்ம தக்க வச்சுக்கவும் அவர்களுக்கு தேவையான மருந்துகளை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காகவும் கமர்ஷியலாக வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் மாதிரி ஒரு செட்டப்பை கொண்டு வந்தார். ஸோ அது நிறையா ஒரு ஸ்டேஜஸை தாண்டி போச்சு. அதில் நிறைய கேஸஸ்லாம் கொண்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு அமோனியா, ஃப்ரியான், குளோரோஃப்ளோரோ கார்பன், அப்புறம் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு ஃபெயிலியர் இருந்தது. ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ ஒன்று வந்துடுச்சு, ஃப்ரிட்ஜுங்கிறது வந்துடுச்சு. ஆனால் இது ரொம்ப முக்கியமா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜ்னால் நம்ம ஃபஸ்ட்டு என்ன நினைக்கிறோம், ஃப்ரெஷ்னஸ். ஒரு பொருளை வந்து ஃப்ரெஷ்ஷாக வைப்பதற்கு தான் ஃப்ரிட்ஜ் தேவை, ரெஃப்ரிஜிரேட்டர் தேவை அப்படின்னு நினைக்கிறோம், குளிர்சாதன பெட்டி. ஆனால் அதுக்காக எவ்வளோ ரொம்ப காலம் வச்சுருக்கலாமா அப்படின்னா, வெறும் 3லிருந்து 5 நாட்கள் தான் அதோட குளிர்ச்சி தன்மை வந்து கரெக்டாக வந்து இருக்கும், அதோட ஃப்ரெஷ்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அதையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இப்போ வந்து இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் வந்த பிறகு, இந்த குளிர்சாதன பெட்டி வந்த பிறகு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டிலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிளாஸ்ட்ரீடியம் பாட்டிலினியம் அப்படிங்கக்கூடிய பாக்டீரியா இருக்குது. இந்த பாக்டீரியா வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த உணவில் வந்து ரொம்ப நம்ம கெடுதலை உண்டு பண்ணி ஃபுட் பாய்சனிங் போன்ற விஷயங்களை வந்து உண்டு பண்ணும். ஸோ இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் வந்ததுலேருந்து அதற்கான அது வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இருப்பினும்
இப்போ நான் சொன்ன மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5 நாட்களுக்கு தள்ளி வைக்கிறது, தள்ளியும் நம்ம வந்து உள்ளே வந்து ரொம்ப நாளாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குது. அதே மாதிரி அதோட டெம்பரேச்சர் வந்து ஒரு 4 டிகிரி செல்சியஸ்க்கு வந்து அதிகமாக போச்சு அப்படின்னா யூஸ்வலாக லிஸ்ட்ரே அப்படிங்கிற பாக்டீரியா வந்து அதில் வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பாக்டீரியாவால் நிறைய ஃபுட் பாய்சனிங் மாதிரியான விஷயங்கள் வந்து ஏற்படும். ஸோ அது மட்டும் கிடையாது, யூஸ்வலாக நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணதுலேயே நம்ம பார்த்துருப்போம், உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூஞ்சான் இருக்கும், ஒரு கருப்பு நிறத்தில் வந்து பார்த்திங்கன்னா படிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி டெம்பரேச்சரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி போகவே கூடாது. ரொம்ப நிறைய டம்ப் பண்ணி வச்சாலும் கண்டிப்பாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஈவனாக வந்து எல்லா பொருள்களுக்கும் அந்த வந்து குளிர்ச்சி வந்து கிடைக்காது. அப்போ வந்து பூஞ்சை, பாக்டீரியா போன்றவை அதில் வளர்வதற்கு ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் சிலர் சொல்லக்கூடிய கூற்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உணவை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது நியூட்ரிஷன் லாஸ் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய சத்து வந்து குறைந்து போகுதுன்னு. பட் ஆராய்ச்சி தரவுகள் என்ன சொல்லுதுன்னா, பெருசாக ஒன்றும் அந்த நியூட்ரிஷனல் லாஸ் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் பொழுது வந்து குறைந்து போகிறதில்ல. குறிப்பாக வந்து விட்டமின் சி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து கொஞ்சம் குறையுமே தவிர மற்ற நியூட்ரிஷன் லாஸ் வந்து அவ்வளோவா வந்து குறையாது. சரி, ஓகே, என்ன மாதிரியான உணவுகள்லாம் நம்ம அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால என்ன மாதிரியான பாதிப்புகள் வருது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். முதலில் வந்து புரோட்டீன், புரத சம்பந்தமான உணவுகள். அப்போ வந்து மாமிசம், மீன் போன்ற விஷயங்களை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து அதை நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே எடுத்து சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். ஸோ திருப்பி வந்து நம்ம சூடு பண்ணுவோம். அப்போ நீங்கள் எதில் வேணுமா சூடு பண்ணலாம், அடுப்பில் சூடு பண்ணாலும் சரி, இல்லை மைக்ரோவேவில் சூடு பண்ணாலும் சரி. ஸோ இந்த மாதிரி சூடு பண்ணும் பொழுது அந்த புரோட்டீன் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடைந்து போகும். ஸோ உடைந்து போயிட்டு நிறையா வந்து பாய்சன் போன்ற விஷயங்களை வந்து டாக்ஸின்ஸை வந்து நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அது நமக்கு பெரிய நச்சுத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். அதனால தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ப்ராப்ளி ப்ரோட்டீன்ஸை வந்து திருப்பி ரீஹீட் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஏன்னா நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட முடியாது. இப்போ வெளிநாடுகளில் வந்து யூஸ்வலாக சிக்கனெல்லாம் வந்து அவங்க சிக்கன் சாலட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, கோல்டு சாலட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, கோல்டு சிக்கன் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு அந்த மாதிரி பழக்கம் கிடையாது. நம்ம தாளிக்கிறது அந்த மாதிரி விஷயம் திருப்பி ஹீட் பண்ணுறப்ப அது கண்டிப்பாக வந்து பாய்சன்ஸ் போன்ற விஷயங்களை வந்து நமக்கு கொடுக்கும். டாக்ஸின் தான், நஞ்சு தான். அதனால நமக்கு ஒரு பலனும் கிடையவே கிடையாது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இட்லி மாவு இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து ஒரு 3 கிலோ 4 கிலோ போட்டுட்டு அதுக்குன்னே ஒரு தனியாக ஒரு கம்பார்ட்மெண்ட் வந்து ஒதுக்கி வச்சு ரொம்ப நாள் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலி இட்லியோட மெயின் விஷயம், அதில் நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக வைக்கும் பொழுது அது வந்து புளிக்க ஆரம்பிக்கும், ஃபர்மெண்டேஷன் ஆரம்பிக்கும். அதில் சில நல்ல பாக்டீரியா இருக்கும். ஸோ அது நம்ம யூஸ்வலாக எப்படி கிம்ச்சி வெளிநாடுகளில் இருக்குதோ, கொரியன் ஃபுட்ஸ் அதில் இருக்கோ, நம்ம நாட்டில் வந்து ஒரு அருமையானது இட்லி ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் அந்த நல்ல பாக்டீரியா. ஆனால் இதோட வந்து அந்த ஷெல்ஃப் லைஃப் பீரியட் வந்து அந்த நாள் ஆட்டி நம்ம மறுநாள் எடுத்துக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ மட்டும்தான் அதோட பயன். ஸோ அதையும் தாண்டி நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு அஜீரணம், இல்லை சில சமயம் சிலர் மாவில் இந்த மாதிரி பூஞ்சாம் பிடிச்சிருக்கதை பார்ப்போம். அதுமாதிரி ரெட் கலர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சில க்ரோத் இருப்பதை பார்ப்போம். அதனால் மாவானாலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாட்கள், மற்ற உணவுகளுக்கு கூட ஒரு 5 நாட்கள் வச்சுக்கலாமே தவிர, மாவு என்பது ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு தான் வச்சுருக்கணும். ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னா 3 days அந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். இதை தாண்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வந்து சாதத்தை வந்து குக் பண்ணி உள்ளே வச்சிடுறது, அந்த குக் பண்ண சாதத்தை எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியே வச்சுருந்து திருப்பி நம்ம ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி பண்ணுறோம். ஸோ இது நார்மலாக வீட்லேயும் பண்ணுறோம், இல்லை வெளியிலையும் வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த இடத்துல ஃப்ரைட் ரைஸ்க்கு நம்ம ரைஸை குக் பண்ணி வந்து எடுக்கிறாங்க. ஸோ இதனால் பாதிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே அரிசியில் வந்து சில பாக்டீரியாவோட ஸ்போர்ஸ் இருக்கும். அதாவது வித்து வந்து அதில் இருக்கும், அது உள்ளேயே இருக்கும், அந்த அரிசியில் இருக்கும். நார்மலாக வந்து நம்ம அதை குக் பண்ணுறோன்னு பார்த்தீங்களா, குக் பண்ணுறப்ப கூட அது பெருசாக அழிஞ்சிடாது, அப்படியே தான் இருக்கும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஒரு நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்து நம்ம வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். வைக்கும் பொழுது அந்த பாக்டீரியா வந்து இன்னும் அதிகமாக வளரும்.
அதுவும் இந்த மாதிரி டெம்பரேச்சரில் அதிகமாக வளரும் பொழுது இந்த மாதிரி உணவை எடுக்கும் பொழுது பாய்சன் வந்து நமக்கு ஏற்படும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெஜிடேரியன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நான்வெஜ்க்கு கம்பேர் பண்ணுற விஷயம் என்னென்னா காளான் தான். ஸோ காளான்ங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். காளானோட ஹைலைட்டட் ஆன நியூட்ரிஷன் வேல்யூ என்னென்னா அதில் இருக்கக்கூடிய புரோட்டீன் தான். ஆனால் ரொம்ப அபாயகரமான ஒரு விஷயம் என்னென்னா, காளானை நம்ம திருப்பி ரீஹீட் பண்ணி உணவு உண்டுக்கிட்டே வந்துட்டோம்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி தரவுகள் வந்து சொல்லப்படுது. அடுத்த விஷயம், இந்த கீரை, பீட்ரூட் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இதுலெல்லாம் வந்து கீரையிலலாம் என்ன அதிகமாக இருக்கும், நைட்ரேட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், அயன் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கீரையை வந்து நம்ம திருப்பி நல்லா ஹீட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து அப்படியே நம்ம சாப்பிட மாட்டோம். எடுத்து ஹீட் பண்ணும் பொழுது என்ன ஆகணும்னா இந்த நைட்ரேட்ஸ் வந்து நைட்ரேட்ஸாக வந்து மாறும். ஸோ இந்த நைட்ரேட்ஸ் இது மாறினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கேன்சர் வரக்கூடியதற்கு வாய்ப்புகள், ஆக்சுவலாக கார்சினோஜென் அப்படின்னு சொல்லுவாங்க, கேன்சரை உண்டு பண்ணக்கூடிய தன்மை இந்த நைட்ரேட்ஸ்க்கு இருக்குது. ஸோ அதனால என்னென்னா கீரை போன்ற விஷயங்களும் இது பண்ணக்கூடாது. இதை விட அபாயகரமான விஷயம் என்னென்னா, இப்படியே நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், நமக்கு கேன்சர் வரலைன்னாலும் ஒரு ஸ்டேஜில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரத்தத்தில் நைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கும் பொழுது அது என்ன ஆகும்னா ஹீமோக்ளோபினோடும் அயனோடையும் கம்பைன் ஆகி மெத்தோக்ளோபுலின் அப்படிங்கிற விஷயம் ஒரு காம்பவுண்ட் ஃபார்ம் பண்ணும். இதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சடன் டெத் அப்படிங்கிறது வரும். எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நிறைய நியூஸ் பேப்பர்ஸில் வந்து படிக்கிறோம், பழைய பிரியாணியை வந்து நாள் பிரியாணியை வந்து சாப்பிட்டாங்க, 2வது நாள் சாப்பிடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா பிரியாணினாலே 2வது நாள் வதக்கி சாப்பிடணுங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து வந்துருச்சு. ஸோ அந்த இதை சாப்பிட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரியான காம்பவுண்ட்ஸ் கெமிக்கல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகி டாக்ஸின்ஸ் ஃபார்ம் ஆகி இறப்புங்கிறது அதிகமாக இருக்கும். அதாவது கழிச்சல், வாந்தி இதையும் தாண்டி வந்து இறப்பு அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து மின்சாரத்தை சேமிப்பதற்காக என்ன மாதிரி பாத்திரங்கள் வைக்கலாம் வைக்கக்கூடாதுங்கிறது இல்லாமல் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன மாதிரி பாத்திரங்கள் வைக்கலாம் அப்படின்னா, கண்டிப்பாக சில்வர் பாத்திரங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சில்வர் பாத்திரங்கள் யூஸ் பண்ணுறப்ப அந்த கோட்டிங் உணவோடு வந்து கலக்கும் பொழுது அது கண்டிப்பாக நச்சுத்தன்மை ஆகும். அதே மாதிரி எல்லா வகையான பிளாஸ்டிக்ஸையும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸும் உணவோடு கலந்து நமக்கு நச்சுத்தன்மையை வந்து ஏற்படுத்தும். அதனால் பிரத்யேகமாக இந்த குளிர்சாதன பெட்டிக்குனே நம்ம அறிவுறுத்தப்படுற பிளாஸ்டிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 257 போன்ற நம்பர்ஸ் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்ஸை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக உணவும் பாதுகாப்பாக இருக்கும், நம்ம உடலுக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காது. ஸோ அப்போ ஃப்ரிட்ஜ் முக்கியம் இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும். நம்ம முன்னோர்கள் வாக்கு ஒன்று இருக்குது, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் சமைத்த கறி அமுதனினும் புசியோம் அப்படின்னு, கூழானாலும் குளித்து குடின்னு. ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க, இந்த கூழ் அப்படின்னு சொல்கிறப்ப அதில் கார்போஹைட்ரேட் இருக்கும், அது ஃபெர்மெண்டேஷன் பண்ணப்படுது, நல்ல பாக்டீரியா வரும். ஸோ அது நஞ்சு கிடையாது. முதல் நாள் சமைத்த கறிங்கிறது மரக்கறியானாலும் சரி, மாமிசத்தின் கறியானாலும் சரி, அது முதல் நாள் சமைச்சது மறுநாள் நம்ம சாப்பிட்டோம்னாலே அது நஞ்சு. அது நம்ம ரெஃப்ரிஜிரேட்டருக்குள்ளே வச்சு எடுத்தாலுமே அது நமக்கு நஞ்சு தான். அப்போ நமக்கு ஃப்ரிட்ஜ் தேவையா இல்லையா அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த பதிவிலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்களோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள், ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு தேவையா தேவையில்லையான்னு. நன்றி.